எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெனிலா பிளான்ட்டை பற்றி ஓரளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வெனிலா பிளான்ட் என்பது ஒரு கொடியாக வளரும். ஆக்சுவலாக இது என்னென்னா 3 வருஷம் ஆகும். இதில் பூ 3லேருந்து 4 வருஷம் ஆகும் இதில் பூ பூத்து காய வைக்கிறதுக்கு. 4 வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு பூவே எடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அதுதான் மொட்டு பூ. இது ரொம்ப மொட்டு, இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு. இதில் பூ நம்ம என்ன பண்ணணும், நம்மளே தான் பாலினேஷன் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா இந்த ஃபஸ்ட்டு 2 எல்லோ கலரில் தெரியுது இல்லைங்க, அது நம்ம பாலினேஷன் பண்ணலை. அதனால் அந்த பூ வாடி போச்சு. அவ்வளோதான், அது வேஸ்ட்டு. மேலே இருக்கிறது மொட்டு பூ. அது விரிஞ்சோடனே நம்ம பாலினேஷன் பண்ணி விடணும். அப்போ தான் காய் பிடிக்கும். இல்லைன்னா அதுவும் வேஸ்ட்டாக போயிடும். இந்த பிளான்ட் தானாகவே மகரந்த சேர்க்கை பண்ணிக்காது. நம்ம தான் பண்ணி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கூர்மையான ஒரு குச்சி, சின்ன குச்சி, தென்னங்குச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அதை பாலினேஷன் பண்ணி விடணும். இந்த மாதிரி தான் பண்ணி விடணும். பாருங்கள், அதாவது மேல் பார்ட்டையும் ஃபீமேல் பார்ட்டையும் கனெக்ட் பண்ணி விடணும். கனெக்ட் பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஒரு ப்ரெஸ். இப்போ ரொம்ப டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு ஒரு சின்ன கிளிப் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள். Well, let's get in there and see how to pollinate this beautiful flower. The only tool that you'll need to do this is a toothpick. And unfortunately, the first thing that you're going to have to do is tear open the flower so that you can get at the reproductive parts more easily. You can either use your fingers to tear the bottom part of the lip off of the flower, or you can use the toothpick to pull the flower open. Once you have the column or reproductive structure exposed, you'll see that there are pollinate. Use the tip of the toothpick, lift that flap all the way up, fold down that male part so that the pollen comes in contact with the female part, press lightly, don't squeeze it too hard, and that's it.